ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா பழைய மாடல், அதாவது BS4 மாடலுக்குள்ள டாடா ஏசி சப்வூஃபர் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். 10 இன்ச்சு போடுற மாதிரி வந்து ஒரு டெக்னீஷியன் கேட்டிருந்தாரு, அதுக்காக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா 10, 12 ரெண்டுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறீங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கலாம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிகல் போர்ட்லேயும் இருக்குது, MTF சீட்லேயும் இருக்குது. ஏன்னா டாடா ஏசியில் போடுறதுனால கீழே வைக்கிறதுனால வாட்டர் பட்டா டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ப்ளைவுட் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் சீட்டு வந்து போட்டுட்ருக்கோம். இது வந்து நம்ம ரெகுலர் மேட்டு, ஏசி மேட்டுன்னு சொல்லுவோம். ஸ்பீக்கர் பாக்ஸ் மேட்டு பிளாக் கலரில் போட்டிருக்கோம். வேறு அதர்வைஸ் வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணிக்கலாம்.